ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஓகே, போன வீடியோல பருப்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். எப்படி ரசம் செய்யறது அப்படின்னு நான் சொல்றேன் சிம்பிளான முறையில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சிருங்க. ஓகேவா? ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு ஒரு லெமன், பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா? அதனால வந்து நீங்கள் தோலோட போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும். அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஓகேவா? என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு. அதனால மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா? இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டு. அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா? ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து. அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா? அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா? ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா? நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுர கட்டி வரும்.
அது நுரக்கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா? அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் என்ன மேலே ஒரு மாதிரி பபிள்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன், சிம்பிளான முறையில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா? ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க, தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா? அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு, அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா, இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது, ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா? ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும், அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால் நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா? அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன்
ஓகே. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா, அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா, ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். ஏன் பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுரை கட்டி வரும். அது நுரை கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா, அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன், சிம்பிளான முறையில். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா, ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க, தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா, அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க. ஓகேவா, ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா, என்னென்ன போடணும், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு, அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா, இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா, கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது, ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா, ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும், அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா, ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி,
பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால் நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா? அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா? ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போது நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா? நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுரை கட்டி வரும். அது நுரை கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா? அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸாக வரும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா? ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா? அதனால வந்து நீங்கள் தோலோட போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு, அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு,
இது வந்து போட்டு பச்சை மிளகா இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா, அந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா அந்த தண்டு, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா, கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா, ரைட்டாக 1-2 ஓகேவா 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா, ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா, அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா, அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா, அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா, ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போது நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுர கட்டி வரும். அது நுர கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா, அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸாக வரும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா, ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா,
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, ஓகே. பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது, ஓகேவா. அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க, ஓகேவா. ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க, ஓகே. ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும், ஓகேவா. என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு, ஓகே. சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும், ஓகே. மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு, அதனால மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா? இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம், ஓகேவா. கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது, ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும், ஓகேவா. ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும், அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும், ஓகேவா. ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும், ஓகேவா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க, ஓகேவா. ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால் நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு, ஓகே. இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன், ஓகேவா. அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா. ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு, ஓகேவா. அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன், ஓகே. ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும், ஓகேவா, அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை, ஓகேவா. ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன், ஓகே. ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுர கட்டி வரும். அது நுர கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும், ஓகேவா. அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸாக வரும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க, ஓகே. சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம்
கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்யறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சிருங்க. ஓகேவா? ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா? அதனால நீங்கள் தோலோட போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பூண்டு ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும். அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஓகேவா? என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு. அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா? இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா? ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி நல்லா ஊறி இருக்கும். அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து. அந்த இதை இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா? அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? அந்த ரசம். அதனால நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா இந்த தக்காளியை மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா? ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன். பார்த்துக்கோங்க, இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி
நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுரை கட்டி வரும். அது நுரை கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா, அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா, ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா, அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க. ஓகேவா, ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா, என்னென்ன போடணும், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு, அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா, இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா, கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது, ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா, ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும், அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா, ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால் நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா, அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள், ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா,
ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஓகேவா, அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா, அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா, ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். ஏன் பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுரை கட்டி வரும். அது நுரை கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா, அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா, ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க, தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா, அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க. ஓகேவா, ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா, என்னென்ன போடணும், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு, அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா, இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா, கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது, ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா, ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும், அந்த புளியை எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு தேவைப்பட, அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால் நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா? அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? அந்த ரசம், அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா? ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா? நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுரை கட்டி வரும். அது நுரை கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா? அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸாக வரும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா? ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு, ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா? அதனால வந்து நீங்கள் தோலோட போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா? என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா,
பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு. அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா, இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல, அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா, கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா, ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து, அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா, ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும், தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா, அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது, அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா, அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா, அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா, ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போது நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுர கட்டி வரும். அது நுர கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா, அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸாக வரும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். நான் எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா, ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு, ஒரு லெமன்
பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா, அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க. ஓகேவா, ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும். அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். ஓகேவா, என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு. அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா? இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா, கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா, ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து. அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா, ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா, ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால் நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா, அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா, ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா, அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1.25 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா, அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பனைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை. ஓகேவா, ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுர கட்டி வரும். அது நுர கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா, அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா,
ஒரு ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். ஓகே, போன வீடியோவில் பருப்பு எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். ஸோ பருப்பு இருந்தால் கண்டிப்பாக ரசம் பார்க்கணும் இல்லையா, அதனால நம்ம ரசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்குறோம். ஸோ பிகினர்ஸ்க்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். இன்னமும் சில பேருக்கு ரசம் எப்படி டேஸ்ட்டாக வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ இனிமேல் உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். எப்படி ரசம் செய்கிறது அப்படின்னு நான் சொல்கிறேன் சிம்பிளான முறையில். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம் அளவுக்கு புளி எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுருங்க. ஓகேவா? ஸோ ஒரு எலுமிச்சம் அளவுக்கு ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருங்க தண்ணி ஊற்றி. ஸோ அது நல்லா ஒரு பக்கம் ஊறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே வந்து ஒரு தக்காளி, ஓகே, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு. ஓகே, பூண்டு வந்து தோல் இல்லாமல் போடாதீங்க. ஸோ தோலோடையே போடுங்க. தோல் இல்லாமல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது வந்து டேஸ்ட்டே இருக்காது. ஓகேவா? அதனால வந்து நீங்கள் தோலோடு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ பூண்டு வந்து ஒரு 6-7 பூண்டு போட்டுக்கோங்க. பச்சை மிளகா. ஸோ ரசம்னாலே நல்லா காரமாக இருந்தால் தாங்க எல்லாருக்கும் பிடிக்கும். அதனால பச்சை மிளகா. ஸோ சில பச்சை மிளகா ரொம்பவே காரமாக இருக்கும். அதனால நீங்கள் காரத்துக்கு ஏற்ப எடுத்துக்கோங்க. ஓகே, ரொம்ப காரமாக இருந்தால் 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் பச்சை மிளகா. இல்லைன்னா ஒரு 3 கூட எடுத்துக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஓகேவா? என்னென்ன போடணும்? தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, அப்புறம் சீரகம். ஸோ சீரகம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ரசத்துக்கு. ஓகே, சீரகம்க்கு அப்புறம் நம்ம என்ன போடணும் அப்படின்னா மிளகு போடணும். ஓகே, மிளகுனா தான் காரமாக இருக்கும் ரசத்துக்கு. அதனால் மிளகு, சீரகம், தக்காளி, பூண்டு, இது வந்து போட்டு பச்சை மிளகா, இந்த 5 ஐட்டமையும் போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிடணும். அதுக்கப்புறம் மெயினான ஐட்டம் என்ன தெரியுமா? இந்த கொத்தமல்லி கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்டை வந்து சிலவங்க வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அது வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அது கூட போட்டு அரைச்சோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மல்லி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் மல்லி. ஸோ இதை போட்டு அரைச்சிடணும். நீங்கள் நல்லா பொடியாக அரைச்சிடக்கூடாது. ஒரு ரசத்துக்கு எப்படி அரைக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த பதத்தில் அரைச்சிக்கணும். ஓகேவா? ரைட்டாக 1-2, ஓகேவா, 1-2 பதமாக அதை வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா புளி, அந்த புளி வந்து நல்லா ஊறி இருக்கும். அந்த புளியை எடுத்துக்கணும். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துருக்கோம் மிக்சி ஜார்லேருந்து. அந்த இதை வந்து இந்த ஊற வச்ச புளி கூட அப்படியே ஆட் பண்ணிடணும். அந்த தண்ணி கீழே ஊற்றிடாதீங்க, அந்த தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிடணும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு அதாவது இப்போ ரசத்துக்கு நான் இதில் வந்து ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு நிறைய வேணுன்னா ஒரு 5 கிளாஸ் தண்ணி. பட் நீங்கள் வந்து ஐட்டம்ஸ் அதுக்கேற்ற மாதிரி போடணும். இப்போ மிளகுனா அதுக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். தக்காளினா 2 தக்காளி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம எவ்வளோ ரசம் வைக்க போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய மெஷர்மெண்ட்டை கொஞ்சம் அதிகமாக்கிக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ நான் இவ்வளோ தான் ரசம் வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த சட்டி அளவு தான் ரசம் வச்சுருக்கேன். அதனால நான் 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் இது மல்லி, 1 ஸ்பூன் மிளகு போட்டாலே எனக்கு போதுமான அளவு. ஓகே, இப்போ நான் அது கூட சேர்த்து நம்ம ஊற வச்ச புளி கூட அந்த அரைச்சதை சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அது கூட நம்ம என்னென்ன ஆட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள். ஸோ மஞ்சத்தூள் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறேன், அடுப்பில் வச்ச பிறகு கிடையாது. அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு. ஓகேவா? அதுக்கு தேவையான அளவு ஒரு உப்பு 1 ஸ்பூன் இல்லை 1/4 ஸ்பூன். ஓகே, ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஸ்பூன் தேவையாதோ அவ்வளோ ஸ்பூனை உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நம்மளுடைய சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது இந்த கல்யாணத்துலலாம் வைக்கிறாங்களா ரசம், ஸோ அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகேவா? அந்த ரசம். அதனால வந்து நம்ம சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இது நல்லா வந்து இந்த தக்காளியை வந்து மசிச்சு விடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி. ஸோ நீங்கள் அரைச்சும் செய்யலாம், இல்லைன்னா அப்படியே கூட தக்காளியை வந்து நம்ம மிக்சியில் அரைச்சோம்ல அது கூட அரைக்காமல் கையிலே கூட நீங்கள் நல்லா பிணைஞ்சு விட்டுறலாம் தக்காளியை.
ஓகேவா? ஸோ இது இவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி அடுப்பில் வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இது பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் சொன்னதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நான் அடுப்பில் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ அடுப்பில் வச்சு அதை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி நல்லா நான் கொதிக்க விடுறேன். பார்த்தீங்களா, நல்லா ரசம் வந்து கொதிக்க விடக்கூடாதுங்க. கொதிக்க விட்டால் அது டேஸ்ட்டு மாறிடும். ஸோ அது வந்து நுரை கட்டி வரும். அது நுரை கட்டி வந்த பிறகு ஆஃப் பண்ணிடணும். அந்த ஸ்மெல்லு தெரியும். ஓகேவா? அது நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அது ரசம் மாதிரியே இருக்காது, வேறு மாதிரி ஆயிரும் அது டேஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரசத்தை கொதிக்க விடக்கூடாது. அது வந்து நுரையாக வரும். அப்போது அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம சுடு தண்ணி வச்சா ரொம்ப நேரம் ஆனால் மேலே ஒரு மாதிரி பபிள்ஸ் ஆகும்ல, அந்த மாதிரி இந்த ரசத்தில் நுரையாக வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறது எப்படி சொல்கிறேன், ரசத்துக்கு எப்படி தாளிக்கிறது அப்படின்னா, ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. ஓகே, சின்னதாக தாளிக்கிறது மாதிரி ஒரு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூனு ஆயில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் ரசத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை போட்டு ஒரு 4 காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டு அவ்வளோதாங்க. உளுந்து போட்டு இதில் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க ரசம். ஓகே, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.